கருதுங்களாவே வரல, அதுக்குள்ளே என்னடா பஸ் ஏறிட்டா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு தோணியிருக்கும். ஆக்சுவலாக வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ் வந்து டெலீட் ஆகிடுச்சு கைஸ். நம்ம கடைசியாக வந்து ஃபார்ம் ஹவுஸில் ஸ்டே பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஃபார்ம் ஹவுஸில் ஸ்டே பண்ணதுலேருந்து மேக்னெட்டிக் ஹில் வந்தது, மேக்னெட்டிக் ஹில்லேருந்து நம்ம லே வந்தது, லேயிலேருந்து நம்ம கருதுங்களை ஏறினது, இந்த வரைக்குமே இந்த 4 நாளைக்கு உள்ள வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சு கைஸ். அன்எக்ஸ்பெக்டடாக டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து என்னால் கரெக்டாக அப்டேட் பண்ண முடியல. ஸோ அதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ரீல்ஸுக்காக சின்ன சின்ன எடுத்த வீடியோஸ்லாம் இருக்கும் கைஸ். ஸோ அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நம்ம எப்படி லே வரைக்கும் எப்படி போனோம் அப்படிங்கிற வந்து குட்டி குட்டி ரீல்ஸாக வந்து நான் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து எங்களுக்கு ஒரு குட்டி வில்லேஜ் கிடச்சிது. அந்த வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன், அந்த வில்லேஜில் வந்து ஃபங்க்ஷனு. ஸோ அன்றைக்கும் அந்த ஒரு ஃபங்க்ஷனோடது வந்து ஒரு வீடியோவாக வர வேண்டியது. ஸோ வேறு லெவலில் இருந்தது அந்த வில்லேஜில். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம கருதுங்களை ஏறினது வந்து உண்மையிலுமே வந்து வேறு லெவலில் இருந்தது. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம். பட் ஆனால் அந்த வீடியோ வந்து டெலிட் ஆகிடுச்சு. பட் ஆனால் நம்ம கம்ப்ளீட்டாக சைக்கிளில் ஏறி இறங்கிட்டோம் கைஸ். ஸோ நம்ம ஏறி இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம்லாம் நம்ம வந்து சேர்ந்தது வந்து வேறு லெவலில் அட்வென்ச்சர் கைஸ். கீழே உண்மையிலுமே அந்த வீடியோ மிஸ் ஆனது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் அந்த நம்ம கருதுங்களால் மிஸ் ஆனது வந்து நமக்கு அட்டால் டனலில் கிடச்சிது. அன்றைக்கி அங்கே என்ன நடந்ததோ அதே எக்ஸாக்ட் நமக்கு அட்டால் டனல்லேருந்து வெளியே வரும்போது அதான் கைஸ் நடந்தது. ஸோ அதனால் நீங்கள் அட்டால் டனல் நாம் வரும்போது கிடச்ச வீடியோஸ் வந்து இப்போ பார்ப்பீங்க. இப்போ எங்கடா தம்பி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து டேராடூனில் இருக்கோம். இங்கே என்ன பண்ணுறோங்கிறத வந்து நான் டேராடூன் வீடியோ வரும்போது சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. ஓகே காய்ஸ், நம்ம அப்படி அந்த ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து கிளம்பி இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்டோன் இருக்க ஏரியாலலாம் தாண்டி அங்கேருந்து நம்ம போகும்போது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம குண்டு பாய் ஒருத்தர் சைக்கிள் கண்ணாடியை உடச்சி அங்கேருந்து கிளம்பி அங்கேருந்து போக ஒரு ஸ்ட்ரைட் ரோடு ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அந்த இடம் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஸோ அந்த இடத்துல நின்று கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு, ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரைட் ரோடு, ஸ்ட்ரக்சர் ரோடு, பைக்கர்ஸோட ஒரு இதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு அப்புறம் இந்த வில்லேஜுக்கு வந்தோம். இந்த வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஃபங்க்ஷனு. நாங்கள் சாப்பாடு கிடைக்கலன்னு சுற்றிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனு. ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா நல்லா சாப்பாடும் கிடச்சிது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ஃபங்க்ஷனில் நடந்த எல்லாமே அட்டன் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பினாங்க கைஸ். ஸோ அவர் வந்து அவங்க லாங்குவேஜில் பாடிட்டு இருக்காங்க கைஸ். காய்ஸ் அப்படியே அவங்க பாடிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏஜ், அதாவது அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா யார் வயசு அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் அந்த ஊரோட ஹெட்டுங்கிற மாதிரி. ஸோ அவங்க எல்லாருமே வர ஆரம்பித்தாங்க. அப்படியே காய்ஸ் அப்புறம் இந்த பாட்டிக்கு ஏஜ் எவ்வளோ இருக்குங்கிறத கெஸ் பண்ணி யாராவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த பாட்டிக்கு ஏஜ் எவ்வளோங்கிறத கமெண்ட்டில் சொல்கிறேன். அப்படி அவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் வந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் டான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அவங்க ஸ்டெப்பு இருக்கணும். இவங்க வயசானவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த டான்ஸ் ஆடினாங்க. அப்படி அந்த ஊர்லேருந்து கிளம்பி நம்ம நைட்டு தாங்க வந்து லே சேர்ந்தோம். நைட்டு ஒரு 8 மணி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நைட்டு வந்து சேர்ந்துட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து நம்ம அங்கே இருந்த அதாவது மார்க்கெட்டு, அப்புறம் அங்கே இருந்த அதாவது அது என்ன ஏதோ ஒரு மார்க்கெட் சொன்னாங்கப்பா, அந்த மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொனாஸ்ட்ரி, அப்புறம் மொனாஸ்ட்ரியிலேருந்து நிறைய இடம் அப்படியே நம்ம வந்து சும்மா இருக்கிறதுக்கு எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி லேக்குள்ளே போய் லே மார்க்கெட்டு எல்லாமே சுற்றிட்டு வந்தோம். மார்க்கெட் பார்த்திங்கன்னா வேறு லெவல் கைஸ். ஒரு ஃபாரினுக்கு வந்த மாதிரி ஆகிடுச்சு திடீர்னு. இங்கே பார்த்திங்கனாலே தெரியும், திடீர்னு ஏதோ ஒரு ஃபாரினுக்கு வந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் நாங்கள் வந்து கருதுங்களை ஏற ஆரம்பித்தோம். கருதுங்களை ஏற ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில் ஸ்டேஷன் தான். அது வரைக்குமே ஓரளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஹில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறி இது போகிற வழி தான், கருதுங்களா போகிற வழி தான் கைஸ். இது எல்லாமே
இந்த இடம் எல்லாமே கருதுங்களா போகிற வழி தான். ஸோ ஒரு வழியாக எப்படியோ முக்கி திணறி அப்படி இப்படின்னு சொல்லி போய் ஒரு வழியாக சேர்ந்துட்டோம் கைஸ். நாங்கள் கருதுங்களா டாப் ஏறி முடிக்கும் போது டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:30 மணி. ஏன் அப்படின்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே வந்து 11 மணிக்கு தான் அங்கே ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் 5:30 மணி ஆகிடுச்சு. அவ்வளோ நேரம் நாங்கள் அதில் வந்தோம் அந்த ஹில்ஸில். அப்போ அந்த ஹில்ஸ் எப்படி இருந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். வெறும் 33 கிலோமீட்டர் என்னமோ தான் அங்கேருந்து. ஸோ ஒரு வழியாக அங்கேருந்து ஏறிட்டு அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிட்டோம் கைஸ். காய்ஸ், இது கருதுங்களா ஏறிட்டு அடுத்த 2வது நாள். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் கைஸ். ஃபஸ்ட்டு இங்கே அலோவ் பண்ணாங்க இந்த செக் போஸ்ட்டில் கேட்டுட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த பெட்ரோல் பங்கில் கேட்டோம். ஓனர் கொஞ்சம் சரியில்லை, அதனால் வந்து அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாப்புல. அதனால் வந்து செக் போஸ்ட்டுக்கு பேக் சைடில் இங்கே கொஞ்சம் இடம் இருந்தது. ஸோ அதனால் அங்கே அடிச்சிட்டோம் கைஸ். ஸோ இங்கேருந்து இப்போ கிளம்பி போயிட்டோம். இப்போ பிளான் ஃபுல்லாகவே வந்து உல்ட்டாவாயிடுச்சு கைஸ். என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா மணாலிக்கு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. பட் மணாலிக்கு போகிற பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே பயங்கர டயர்டு. என்னென்னா சளி பிடிச்ச மாதிரி இந்த இடத்துல வந்து நல்ல ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம அடுத்து கிளம்ப போகிறோம். மணாலிக்கு வந்து எப்படி போவோன்னு தெரியல. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போகலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் போனால் தான் எவ்வளோ ரேட்டு என்னங்கிறது தெரியும் கைஸ். இப்போ நேராக பஸ் ஸ்டாண்ட் தான் போகணும். பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு என்ன ப்ரைஸ் வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் நம்ம இங்கே வந்து டென்ட் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது 2 பேர் வந்தாங்க. இவங்க வந்து ஒசூர்லேருந்து வராங்களா கைஸ். பை வாக்கிங் அண்ட் லிஃப்ட்டில். எங்கேருந்து வரீங்க? ஒசூர் ப்ரோ. ஒசூர். உங்கள் பேர்? நவீன். எவ்வளோ நாள் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி? 2050 இது 11th டே ப்ரோ. பரவாயில்ல. எப்படி இருக்குது ட்ராவலிங்லாம்? பரவாயில்ல. ஏன் சோகமாக சொல்கிறீங்க? கொஞ்சம் ப்ரீதிங் கொஞ்சம். உங்கள் பேர்? என் பேர் மாருத்தினா. பரவாயில்ல. எப்படி ஜாலியாக இருக்கா? என்ன இங்கே மட்டும் தான் டஃப். ஃபஸ்ட்லாம் ப்ரீத்திங் இஷ்யூ மட்டும். இங்கே மட்டும் தான். அது அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சுக்கோங்க கையில். டைமாக்சைடு இருக்குது, அதுவும் போட்டுக்கோங்க. கருதுங்களா மட்டும் தானே ஏறுறீங்க? ஒன்று போதும். இப்போ போட்டுங்க. அது இது ப்ரீத்திங் கைஸ் அவங்க ஒசூர்லேருந்து வந்திருக்காங்க கைஸ். பை வாக் அண்ட் லிஃப்ட்டு 11வது நாளாமா. ஸோ அவங்க கருதுங்களா வரைக்கும் போகிறாங்க. கருதுங்களா போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ரிட்டன் ஆயிடுவாங்களாம். ஸோ நம்ம இங்கேருந்து நேராக கிளம்பி பஸ் ஸ்டாண்ட் தான் போகிறோம். பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு சைக்கிளுக்கு நமக்கும் என்ன சார்ஜ் பண்ணுறாங்க இப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கைஸ் பிளான் பண்ணணும். ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாண்ட் போகலாம், போயிட்டு பார்க்கலாம் கைஸ். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா சைக்கிளில் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு பஸ்ஸில் போகிறோன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ இப்போ இங்கேருந்து நேராக பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஸ்டாண்ட்லேயும் பேசிட்டோம். பஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபா வித்து சைக்கிள். ரெண்டுக்கும் சரி, டிக்கெட்டும் சரி சைக்கிளுக்கும் சரி. அதாவது நமக்கு 630 ப்ளஸ் சைக்கிளுக்கும் சேம் டிக்கெட்டோட ப்ரைஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் பஸ் தான். ஸோ 1300 ரூபா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பரவாயில்ல, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இப்போ வண்டியெல்லாம் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம நேராக பஸ் ஸ்டாண்ட் தான் கைஸ் போகணும். பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ்ஸு பார்த்திங்கன்னா காலையில் 3 மணிக்கு, விடிய காத்தால 3 மணிக்கு. அது வரைக்கும் நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் தான் இருப்போம். 3 மணி வரைக்கும் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் சும்மா அப்படி சுற்றிட்டு, இங்கே குளிரும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். ஸோ அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே சுற்றிட்டு அங்கே தான் இருக்கணும். 3 மணிக்கு அப்புறம், காலையில் 3 மணிக்கு அப்புறம் நம்ம பஸ் ஏறிடுவோம். ஸோ பஸ் ட்ராவல் வந்து இங்கே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இந்த ட்ரிப்பில் நமக்கு கிடைக்க போகுது கைஸ். ஸோ அதனால் நாங்கள் இங்கே தங்கியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இதுதான் வந்து லே சிட்டி சரிங்களா. இங்கே தெரியுது பார்த்திங்களா, இது வந்து லே சிட்டி கேரளா ஹவுஸு. ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 600 rupees per day வித் ஃபுட்டு. 2 நேரம் ஃபுட்டு வித் ஃபுட்டு எல்லாமே இங்கேயே கொடுத்துட்றாங்க கைஸ். இந்த ரெட் கலர் கார் இருக்குது பார்த்திங்களா, இவங்க வந்து 2 வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க கைஸ். 2 வருஷமாக கேரளாவிலேருந்து இந்தியா ஃபுல்லாகவே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வேறு லெவல் கைஸ். அவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஆன்லைன் ஒர்க் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க கைஸ். அப்படி நம்ம கேரளா ஹவுஸ்லேருந்து கிளம்ப போகிறோம் கைஸ். இப்போ கிளம்பிட்டு நேராக பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம் கைஸ். லேலேருந்து கிளம்ப போகிறோம் கைஸ். இதுதான் லேவோட என்ட்ரன்ஸ்.
கைஸ் அப்படி நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இப்போ பஸ் ஸ்டாண்டில் வந்து டைம் பார்த்திங்கன்னா நான் சாயங்காலம் 5 மணி ஆகிடுச்சு. ஸோ வண்டியை வந்து பஸ்ஸு மேலே ஏற்றி நல்லா கட்டிட்டு விடிய காத்தால 3 மணி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது தான் கைஸ். பஸ்ஸுக்குள்ளே வந்து ஏறக்கூடாதுங்க, நம்ம வெளியே தான் வெயிட் பண்ணணும். 3 மணி வரைக்கும் நம்ம வெளியே தான் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண வேண்டியதான், வேறு வழியில் கைஸ். ஸோ 3 மணி வரைக்கும் வெயிட் பண்ணலாம், அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறிட்டு பார்க்கலாம் கைஸ். வந்து டிக்கெட் ரேட் வந்து நான் மாற்றி சொல்லிட்டேன். அதாவது சைக்கிளுக்கு வந்து 647 ரூபா, நமக்கு வந்து 658 ரூபா கைஸ். ஸோ அப்படி டிக்கெட்டும் எடுத்தாச்சு கைஸ். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுக்கும்போது ஆளே இல்லை. இவங்கெல்லாம் திடீர்னு எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில. இடையில ஒரு இடத்துல பஸ்ஸு நின்றுச்சு, அதுக்கப்புறம் பஸ்ஸு ஃபுல்லாக ரஷ் ஆகிடுச்சு கைஸ். ஸோ எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காந்துருக்காங்க. வேறு வழி இல்லை, மேலே ஏற முடியாதான், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காந்துருக்காங்க கைஸ் எல்லாருமே. கைஸ் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 5:30க்கெலாம் விடிஞ்சிரும் கைஸ். விடிஞ்சு இங்கே பாருங்கள் சன்ரைஸ் வேறு லெவலில் அப்படியே வந்துட்டுருக்கா. அந்த ரோடு சொல்லணுமே, வேறு லெவல் ரோடு கைஸ். பட் ஆனால் சைக்கிளில் வந்திருந்தோம் அப்படின்னா இன்னும் லேட்டாக இருக்கும். பட் ஆனால் பஸ்ஸில் வந்தனால கொஞ்சம் சீக்கிரம் வந்துவிட்டோம். 300 கிலோமீட்டர் வந்து சீக்கிரம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துவிட்டோம். ஸோ ஏன் அப்படின்னா அந்த ஒரு பையன், எங்கள் கூட இருந்த பையனுக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்குன்றனால நாங்கள் எல்லாருமே பஸ் ஏறிட்டோம். ஸோ அவனை பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏறிட்டோம். அதனால தான் கைஸ் நம்ம பஸ்ஸில் வந்தோம். இல்லாட்டினா இந்த ரோட்டில் நம்ம சைக்கிளில் தான் வந்திருப்போம். பட் இருந்தாலும் இது ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் பஸ்ஸில் வந்தது. கைஸ் நம்ம இந்த தங்கலாங்கலா பாஸுக்கு இன்னொரு நாள் வருவோம். பட் ஆனால் அப்போ நம்ம வரும்போது இந்த வழியாக தான் நம்ம போவோம். அதாவது உம்லிங்லான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போவோம் கைஸ். ஸோ இந்த வழியாக தான் போவோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ் பஸ்ஸில். பட் ஆனால் ரோடை மிஸ் பண்ணிட்டோம். அதாவது இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது கைஸ். ரோடை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பட் பரவாயில்ல, ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். பட் ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து உம்லிங்லா போகும்போது இந்த ரோட்டில் தான் கைஸ் நம்ம உம்லிங்லா போவோம். கைஸ் நம்ம வண்டி இப்படி தான் கைஸ் மேலே பேக் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம வண்டி மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா என்னென்னவோ இருக்குப்பா கைஸ். வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. இப்போது ஒரு வீல் வந்து பஸ்ட் ஆகிடுச்சு, அதனால் பஞ்சர் ரெடி பண்ணிட்டு தான் போக முடியும். ஸோ அதுக்குள்ளே ஒரு டீ சாப்பிட்றலான்னு சொல்லி நிறுத்திட்டாங்க கைஸ். ஸோ நிறுத்திட்டு இப்போ டயர் மாற்றிட்டுருக்காங்க. கைஸ் அப்படி டயரெல்லாம் மாற்றிட்டு நம்ம அங்கேருந்து ஜேர்னி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு கைஸ். ஸோ ரோடு பார்த்திங்கன்னா வேறு லெவல் ரோடு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடு தான். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடு தான். நம்ம சைக்கிளில் வந்திருந்தாலுமே சைக்கிளில் வந்து ரொம்ப படாத பாடுபட்டு தான் வந்திருக்கணும். இருந்தாலும் இந்த ரோடை வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க. ஏன்னா வேறு லெவல் அட்வென்ச்சர் இருந்திருக்கும் இந்த ரோட்டில் நம்ம வந்திருந்தோம்னா. ஆனால் மிஸ் பண்ணிட்டோம். பட் இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம இந்த வழியாக உம்லிங்லா பாஸ் ஏறுவோம் கைஸ். இப்போ இல்லை, கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல சைக்கிள் எடுத்துகிட்டு இந்த ரூட்டில் மணாலி ரோட்டில் நம்ம வந்து உம்லிங்லா பாஸ் வந்து ஏறுவோம் கைஸ் கண்டிப்பாக. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம இந்த ரோட்டில் தான் போவோம். അതൊക്കെ പക്ക ഗ്രാൻഡ് കാനിയൻ്റെ ഫീല്. അത് നോക്കാം അവിടെ. கைஸ் ஆனால் இந்த லே டு மணாலி ரோடு வந்து வேறு லெவல் அட்வென்ச்சர் கைஸ். முக்கால்வாசி இடத்துல வந்து ரோடே இல்லை. ஆனால் ரோடு வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறி இறங்கி இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸு போகிற ரோட்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி ரோடே இல்லை கைஸ். இங்கே எப்படி தான் இந்த பஸ்ஸில்
உண்மையிலுமே பாராட்டணும் பஸ் டிரைவரெல்லாம். பட் ஆனால் சைக்கிளில் நம்ம இந்த வழியில் வந்திருந்தோம்னா வேறு லெவலில் அட்வென்ச்சராக இருக்கும். இந்த வழியில் வர சைக்கிளிஸ்ட்டுக்கு வந்து வேறு லெவலில் அட்வென்ச்சராக இருந்திருக்கும். நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் கைஸ் இந்த ரோட்டை. வேறு லெவலில் இருக்கும். ஆனால் பட் கண்டிப்பாக நம்ம வந்து உம்லிங்லா ஏறும்போது இந்த ரூட்டில் தான் கைஸ் வருவோம். ஸோ உம்லிங்லாக்கு மட்டும் நம்ம தனியாக ஒரு டைம் வருவோம். அப்போ பார்த்துக்கலாம் கைஸ் இந்த ரோடை. காய்ஸ் அப்படி கிலோங்க பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்தாச்சுப்பா ஒரு வழியா. பஸ்ஸு நிற்குது. நீ சைக்கிளை பூரா இறக்கணும், கீழே இறக்கிட்டு பேக் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம வெளியே போகணும். ஒரு வழி தான் இருக்கும் இங்கே இருக்குப்பா அவனு. காய்ஸ் அப்படி திரும்பவும் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு காய்ஸ். இந்த ரோட்டில் போக சொன்னாங்க. இந்த ரோடு எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னு தெரில. கைஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். என்ன காரணங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.